நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது துளசி செடி. நோய் தீர்க்கும் துளசி செடியை பார்த்தோன்னா எல்லா வீடுகளிலும் துளசி செடி நடுதல் அவசியம். ஏனென்றால் துளசி செடியானது நோய் தீர்க்கிற ஒரு மருத்துவ குணம் படைத்ததாக காணப்படுகிறது. நாம் வெளிவிடுகின்ற கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு மரங்கள் ஆக்சிஜனை வெளிவிடுகிறது. அதிலும் துளசி செடியிலிருந்து வெளிவிடுகிற ஆக்சிஜன் நம் உடலுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. நாம் ஒவ்வொருவரும் துளசி செடியினுடைய இந்த இலைகளை பறித்து அதை நீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை குடித்தோம் என்றால் புற்றுநோய் போன்ற பல்வேறு நோய்கள் எல்லாம் நம் உடலில் ஏற்படாது தவிர்க்கக்கூடிய சக்தி இந்த துளசி செடிக்கு இருக்கிறது. துளசி செடி தானாக ஒருவருடைய வீட்டில் வளர்வது என்றால் அந்த வீட்டில் செல்வம் செழிக்கும் என்று குறிப்பிடுவார்கள். பொதுவாக இந்து கோயில்களிலெல்லாம் தீர்த்தம் கொடுப்பார்கள். அந்த தீர்த்தம் கூட இந்த துளசி இலையிலிருந்து எடுக்கப்படுவதாக கூறுகின்றார்கள். இந்த துளசி செடி புனிதமானது, மருத்துவ குணம் படைத்தது. ஆகவே இந்த துளசி செடியை அனைவரும் பயன்படுத்துவோம். நோயின்றி வாழ்வோம். நன்றி, வணக்கம்.